வணக்கம், செல்லகுமார் பேசுகிறேன். 2021 செப்டம்பர் 6 காலை 8:30 மணியுடன் முடிவடைந்த கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு, அதாவது நேற்று செப்டம்பர் 5 காலை 8:30 இன்று செப்டம்பர் 6 காலை 8:30 முடிய மழைப்பொழிவை பார்ப்போம். சின்ன கல்லாறு கோயம்புத்தூர் 70 மில்லிமீட்டர், செந்துறை அரியலூர் 65 மில்லிமீட்டர், கொத்தவாச்சேரி கடலூர் 63 மில்லிமீட்டர், மாமல்லபுரம் செங்கல்பட்டு 56 மில்லிமீட்டர், ஈரோடு மாவட்டம் ஈரோடு 55 மில்லிமீட்டர், சேலம் மாவட்டம் சேலம் 54 மில்லிமீட்டர், சேந்தமங்கலம் நாமக்கல் மாவட்டம் 48 மில்லிமீட்டர், சிங்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் 45 மில்லிமீட்டர், ஈரோடு மாவட்டம் தானியங்கி வானிலை ஆய்வு நிலையம் ஈரோடு 44 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக கேசிஎஸ் மில் 1 அரியலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் புவனகிரி கடலூர் 43 மில்லிமீட்டர், வேப்பூர் கடலூர் மற்றும் வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் 42 மில்லிமீட்டர், வால்பாறை பிடிஓ கோயம்புத்தூர் 41 மில்லிமீட்டர், தேன்கனிக்கோட்டை கிருஷ்ணகிரி வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் 40 மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை கடலூர் 39 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், ஜெயங்கொண்டம் அரியலூர் மாவட்டம், லால்பேட்டை கடலூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், திருப்பூண்டி நாகப்பட்டினம் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், மதுராந்தகம் செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் தரமணி சென்னை டேனிஷ்பேட்டை சேலம் 34 மில்லிமீட்டர், சங்கராபுரம் கள்ளக்குறிச்சி காட்டுமயிலூர் கடலூர் மற்றும் தியாகதுர்க்கம் கள்ளக்குறிச்சி 33 மில்லிமீட்டர், மேமாத்தூர் கடலூர் 32 மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் தேவாலா நீலகிரி மாவட்டம் 31 மில்லிமீட்டர், அகரம் சீகூர் பெரம்பலூர் மாவட்டம் 30 மில்லிமீட்டர், ஆண்டிமடம் தாலுகா அலுவலகம் அரியலூர் மாவட்டம் 29 மில்லிமீட்டர், சிதம்பரம் கடலூர் மாவட்டம், புதுவேட்டக்குடி பெரம்பலூர் மாவட்டம் 28 மில்லிமீட்டர், சேத்தியார் தோப்பு கடலூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர் மற்றும் கலையநல்லூர் கள்ளக்குறிச்சி மற்றும் சங்கரிதுர்க் சேலம் 27 மில்லிமீட்டர், அண்ணாமலை நகர் கடலூர் மற்றும் மணம்பூண்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி, ஓமலூர் சேலம், தொழுதூர் கடலூர் 26 மில்லிமீட்டர், பொள்ளாச்சி கோயம்புத்தூர், அவலாஞ்சி நீலகிரி, நாமக்கல் மாவட்டம் நாமக்கல், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி, குடுமியான்மலை புதுக்கோட்டை மற்றும் ரிஷிவந்தியம் கள்ளக்குறிச்சி 25 மில்லிமீட்டர், கேசிஎஸ் மில் 2 மொரப்பாளையம் கள்ளக்குறிச்சி, மீனம்பாக்கம் விமான நிலையம் சென்னை, அன்னவாசல் புதுக்கோட்டை 24 மில்லிமீட்டர், லப்பைக்குடிக்காடு பெரம்பலூர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் மற்றும் பள்ளிப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், சிற்றார் 1 கன்னியாகுமரி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், மயிலாப்பூர் சென்னை 22 மில்லிமீட்டர், செங்கம் திருவண்ணாமலை 22 மில்லிமீட்டர், மருந்தகள்ளி தருமபுரி மாவட்டம், மானாமதுரை சிவகங்கை 22 மில்லிமீட்டர், மணல்மேடு மயிலாடுதுறை திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், லாகூர் கடலூர் 20 மில்லிமீட்டர், குடிதாங்கி கடலூர் மற்றும் தளி கிருஷ்ணகிரி கீழ்சருவை கடலூர் மாவட்டம் மற்றும் அப்பர் பவானி நீலகிரி வானூர் விழுப்புரம் 20 மில்லிமீட்டர், போலூர் திருவண்ணாமலை 19 மில்லிமீட்டர், திருப்போரூர் செங்கல்பட்டு பாடலூர் பெரம்பலூர் 19 மில்லிமீட்டர், நந்தனம் சென்னை 18 மில்லிமீட்டர், கவுண்டப்பாடி ஈரோடு 18 மில்லிமீட்டர், ஸ்ரீமுஷ்ணம் கடலூர் 18 மில்லிமீட்டர், திருப்பழப்பந்தல் கள்ளக்குறிச்சி, ஆனைக்காரன் சத்திரம் மயிலாடுதுறை, செட்டிக்குளம் பெரம்பலூர் 18 மில்லிமீட்டர், வானமாதேவி கடலூர் 17 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி 17 மில்லிமீட்டர், எடப்பாடி சேலம் மற்றும் சாம்ராஜ் நகர் எஸ்டேட் நீலகிரி 17 மில்லிமீட்டர், வேங்கூர் கள்ளக்குறிச்சி, நெடுங்கல் கிருஷ்ணகிரி பெரம்பலூர் 16 மில்லிமீட்டர், மங்களாபுரம் நாமக்கல், ஏற்காடு சேலம் 15 மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கம் விழுப்புரம் 15 மில்லிமீட்டர், பன்ருட்டி கடலூர், வாலாஜா ராணிப்பேட்டை 15 மில்லிமீட்டர், சூளங்குறிச்சி கள்ளக்குறிச்சி, எருமைப்பட்டி நாமக்கல், எறையூர் பெரம்பலூர் மற்றும் விழுப்புரம் வல்லம், துறையூர் திருச்சி மற்றும் மணம்பூண்டி விழுப்புரம், நாமக்கல் ஆட்சித்தலைவர் அலுவலகம் நாமக்கல் எல்லாம் 15 மில்லிமீட்டர், பெண்ணுகொண்டபுரம் கிருஷ்ணகிரி, புதுச்சேரி தலைநகர் பகுதி 14 மில்லிமீட்டர், சேரங்கோடு நீலகிரி, பெரியார் தேனி மற்றும் பில்லிமலை எஸ்டேட் நீலகிரி 14 மில்லிமீட்டர், குன்னூர் பிடிஓ நீலகிரி 13 மில்லிமீட்டர், சுரலக்கோடு கன்னியாகுமரி 13 மில்லிமீட்டர், அரியலூர் மாவட்டம் தலைநகர் பகுதி அரியலூர், பர்லியாறு நீலகிரி, பெண்ணாகரம் தருமபுரி, குறிஞ்சிப்பாடி கடலூர், தழுதலை பெரம்பலூர் மற்றும் ஆலக்கரை எஸ்டேட் நீலகிரி, ராயக்கோட்டை கிருஷ்ணகிரி, பாப்பிரெட்டிப்பட்டி தருமபுரி 13 மில்லிமீட்டர், ராசிபுரம் நாமக்கல், குமாரபாளையம் நாமக்கல் 12 மில்லிமீட்டர், புதன அணை கன்னியாகுமரி, நம்பியூர் ஈரோடு, ஜமுனாமரத்தூர் திருவண்ணாமலை மற்றும் கேதண்டப்பட்டி திருப்பத்தூர் 12 மில்லிமீட்டர் மற்றும் பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி 11 மில்லிமீட்டர், ஆலந்தூர் சென்னை 11 மில்லிமீட்டர் மற்றும் கஜிராபாளையம் கள்ளக்குறிச்சி, பாலக்கோடு தருமபுரி, ஆர்கேபேட்டை திருவள்ளூர், கேத்தி நீலகிரி, குண்டேரிப்பள்ளம் ஈரோடு 11 மில்லிமீட்டர், வேலூர் தலைநகர் பகுதி 10 மில்லிமீட்டர், அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை, புள்ளம்பாடி திருச்சி 10 மில்லிமீட்டர்,
அடுத்தபடியாக பெருந்துறை கடலூர் 10 மில்லிமீட்டர், பெருந்துறை ஈரோடு, களியல் கன்னியாகுமரி, உதகமண்டலம் நீலகிரி, சாத்தியார் அணை மதுரை, பவானி ஈரோடு, வீகளத்தூர் பெரம்பலூர், குன்னூர் நீலகிரி, தம்மம்பட்டி சேலம், காரியாகோவில் அணை சேலம், அடர் எஸ்டேட் நீலகிரி 10 மில்லிமீட்டர், மேலாளத்தூர் வேலூர் 9 மில்லிமீட்டர், நந்தியார் தலைப்பு திருச்சி, போச்சம்பள்ளி கிருஷ்ணகிரி 9 மில்லிமீட்டர், எம்ஜிஆர் நகர் மாம்பலம் சென்னை 9 மில்லிமீட்டர், செய்யூர் செங்கல்பட்டு, சிவலோகம் கன்னியாகுமரி, எமரால்டு நீலகிரி, செம்பரம்பாக்கம் காஞ்சிபுரம், குழித்துறை கன்னியாகுமரி, திண்டிவனம் விழுப்புரம், கே பிரிட்ஜ் நீலகிரி 9 மில்லிமீட்டர், மேட்டூர் அணை சேலம் 8 மில்லிமீட்டர், 8.6 மில்லிமீட்டர் இருக்குது. எம்ஜிஆர் நகர் சென்னை 8.5 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் 8 மில்லிமீட்டர், லால்குடி திருச்சி 8 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டம், பரூர் கிருஷ்ணகிரி, புதுச்சத்திரம் நாமக்கல், ஆனைமடு அணை சேலம், கொப்பம்பட்டி திருச்சி மற்றும் கிண்ணக்கோரை நீலகிரி மற்றும் ஆலங்காயம் திருப்பத்தூர் 8 மில்லிமீட்டர், கடலூர் ஆட்சித்தலைவர் அலுவலகம் கடலூர், பூதபாண்டி கன்னியாகுமரி 7 மில்லிமீட்டர், கன்னிமார் கன்னியாகுமரி, மதுக்கூர் தஞ்சாவூர் 7 மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் 7 மில்லிமீட்டர், தலைஞாயிறு நாகப்பட்டினம் 7 மில்லிமீட்டர், ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி, காவேரிப்பாக்கம் ராணிப்பேட்டை, உடுமலைப்பேட்டை திருப்பூர், அம்முண்டி வேலூர் 7 மில்லிமீட்டர், கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டம் 7 மில்லிமீட்டர், இலுப்பூர் கோயம்புத்தூர் மற்றும் சிஆர்ஐ ஏத்தாப்பூர் சேலம் மற்றும் சோளிங்கர் ராணிப்பேட்டை, மொடக்குறிச்சி ஈரோடு, கொடநாடு நீலகிரி 7 மில்லிமீட்டர், ஆழியார் அணை கோயம்புத்தூர், கடலூர் ஐஎம்டி கடலூர் 6.6 மில்லிமீட்டர், தென்காசி 6.6 மில்லிமீட்டர், கேளம்பாக்கம் செங்கல்பட்டு, குப்பநத்தம் கடலூர், சோழிங்கநல்லூர் சென்னை, காஞ்சிபுரம் 6 மில்லிமீட்டர், தருமபுரி மாவட்டம் தருமபுரி, சூளகிரி கிருஷ்ணகிரி, தேவிமங்கலம் திருச்சி, கிளன்மோர்கன் நீலகிரி, மடத்துக்குளம் திருப்பூர் 6 மில்லிமீட்டர், திண்டுக்கல் கரம்பக்குடி புதுக்கோட்டை 5 மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு 5 மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம், குடியாத்தம் வேலூர் 5 மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மற்றும் அஞ்சட்டி கிருஷ்ணகிரி, காட்பாடி வேலூர், கோவில்பட்டி திருச்சி மாவட்ட கோவில்பட்டி 5 மில்லிமீட்டர் மற்றும் ஒகேனக்கல் தருமபுரி, வாணியம்பாடி திருப்பூர், கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு 5 மில்லிமீட்டர், பேராவூரணி தஞ்சாவூர் 4 மில்லிமீட்டர், அரக்கோணம் ராணிப்பேட்டை, கள்ளக்குடி திருச்சி, இளையான்குடி சிவகங்கை, அம்மூர் ராணிப்பேட்டை 4 மில்லிமீட்டர், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர், வடக்குத்து கடலூர் மற்றும் அப்பர் கூடலூர் நீலகிரி, கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி திருவாரூர், பார்வுட் நீலகிரி மற்றும் செம்மேடு விழுப்புரம், கொடைக்கானல் படகுகுடாம் திண்டுக்கல், விருதாச்சலம் கடலூர், கூடலூர் பஜார் மற்றும் நீமோர் விழுப்புரம், செருமுள்ளி நீலகிரி மற்றும் முகையூர் விழுப்புரம், முதுகுளத்தூர் ராமநாதபுரம் 4 மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி தலைநகர் பகுதி கிருஷ்ணகிரி 3 மில்லிமீட்டர், வாலாஜாபாத் காஞ்சிபுரம் 3 மில்லிமீட்டர், திருமானூர் அரியலூர், திருவண்ணாமலை சமயபுரம் திருச்சி 3 மில்லிமீட்டர், பெரியநாயக்கம்பாளையம் கோயம்புத்தூர் மற்றும் கடவனூர் கள்ளக்குறிச்சி, நாகர்கோவில் கன்னியாகுமரி, ஆய்க்குடி தென்காசி, புலிவலம் திருச்சி, ராஜபாளையம் விருதுநகர், பிரயார் எஸ்டேட் நீலகிரி, செஞ்சி விழுப்புரம் மற்றும் சென்னிமலை ஈரோடு, திருமூர்த்தி அணை திருப்பூர் மற்றும் ராதாபுரம் திருநெல்வேலி, புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை 3 மில்லிமீட்டர், ஆத்தூர் சேலம், இலந்தைக்குட்டைமேடு அணை ஈரோடு மற்றும் பொன்னை அணை வேலூர் 2 மில்லிமீட்டர், பீலமேடு விமான நிலையம் கோயம்புத்தூர் மற்றும் கோவை தெற்கு மற்றும் கோவை மாவட்டம், கீரனூர், புதுக்கோட்டை, பரமத்தி வேலூர் நாமக்கல், கீழணை தஞ்சாவூர், தென்பரநாடு திருச்சி, பிடபிள்யூடி ஐபி நாட்ராம்பள்ளி திருப்பத்தூர், ஊத்துக்குளி திருப்பூர் மற்றும் திருக்கோவிலூர் கள்ளக்குறிச்சி, உடையாணிப்பட்டி புதுக்கோட்டை, நெய்வாசல் தென்பாதி தஞ்சாவூர், திருச்சி ஜங்ஷன் திருச்சி மற்றும் திருவெண்ணைநல்லூர் விழுப்புரம் 2 மில்லிமீட்டர், மஞ்சளாறு தஞ்சாவூர், கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை 2 மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி 2 மில்லிமீட்டர் மற்றும் பிள்ளையார் குப்பம் கள்ளக்குறிச்சி, தக்கலை கன்னியாகுமரி 2 மில்லிமீட்டர், வாத்தலை அணைக்கட்டு திருச்சி 1 மில்லிமீட்டர், திருக்காட்டுப்பள்ளி தஞ்சாவூர் 1 மில்லிமீட்டர் மற்றும் 1 மில்லிமீட்டர் உள்ள கீழ்கண்ட ஊர்களை படிக்கிறேன். அவலூர்பேட்டை விழுப்புரம், ஒரத்தநாடு தஞ்சாவூர், செங்கல்பட்டு மற்றும் செங்கோட்டை தென்காசி, மயிலாடுதுறை, கும்பகோணம் தஞ்சாவூர், தரங்கம்பாடி மயிலாடுதுறை, தூவாக்குடி திருச்சி, தாராபுரம் திருப்பூர், கோத்தகிரி நீலகிரி, திருமூர்த்தி ஐபி திருப்பூர், சிவகிரி தென்காசி, ஆற்காடு ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர், கொடிவேரி அணை ஈரோடு, திருவிடைமருதூர் தஞ்சாவூர், சத்தியமங்கலம் ஈரோடு, பொன்மலை திருச்சி 1 மில்லிமீட்டர். இவ்வளோ இடங்களுக்கு மழை பெய்திருக்கிறது. இது கடந்த 24 மணி நேரம் மழை பொழிவு. இதை நான் அறிவிக்க கடமைப்பட்டிருப்பது எதற்கென்றால், இவ்வளோ ஊரில் நாம் சொன்ன வானிலை அறிக்கை சரியாக இருந்திருக்கிறது. இதை நீங்கள் அறிய வேண்டும். மழை பெய்யும் என்று சொல்லிவிட்டு மழை பெய்த இடங்களை அறிவிக்காவிட்டால் பெய்தது என்று பிற விவசாயிகளுக்கு தெரியாது. பெய்யாத இடங்களுக்கு நம்பிக்கை வராது. நம்பிக்கை இருக்க வேண்டும் விவசாயிகளுக்கு என்பதற்காக பெய்த இடங்களை பதிவிடுகிறோம். முடிந்தவரை பாருங்கள். நன்றி. பணிவுடன்.